விவசாய நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு சேனல்ல என்ன டிராக்டர் சேல்ஸ்க்கு வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா நண்பர்களே, MF 241DI டிராக்டர் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. இந்த வண்டியோட மாடல்னு பார்த்தீங்கன்னா 2006ங்க. ரிஜிஸ்ட்ரேஷன் பார்த்தீங்கன்னா 2006 தாங்க. ஹெச்பின்னு பார்த்தீங்கன்னா 42 ஹெச்பி கொண்ட வண்டிங்க. நம்பர் ஆஃப் ஓனர்னு பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் வண்டிங்க. வண்டியோட புக் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா புக் இருக்குது, இன்சூரன்ஸ் கரண்டில் இல்லை. டூயல் கிளச், நார்மல் ஸ்டீரிங், நார்மல் பிரேக் ஆப்ஷன் கொண்ட வண்டிங்க. இன்ஜின் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா இன்ஜினு, கிரவுண்டு, கியர் பாக்ஸ் தெளிவாக இருக்குங்க. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் பார்த்தீங்கன்னா பம்பரு, ஊக்கு விட்டு மட்டும் அவைலபிளாக இருக்குங்க. டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் சைடு 15% பேக் சைடு ஃபுல் டயர் அவைலபிளாக இருக்குன்னு ஓனர் சொல்லியிருக்காருங்க. சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு பெல் ஐக்கானை தொட்டு ஆளுங்க ஆப்ஷன் செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வண்டி இருக்கின்ற லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா தேனி டிஸ்ட்ரிக்ட்லாங்க இருக்குது. இதேபோல் வண்டி விற்கும் நண்பர்கள் சேனல் அபவுட் பேஜ் என்னோட கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணுங்கள். இதே மாதிரி வீடியோ மேக் பண்ணி விரைவாக உங்கள் டிராக்டரையும் சேல்ஸ் பண்ண உதவும். இந்த வண்டிக்கு 241க்கு ஓனர் கேட்கின்ற விலைன்னு பார்த்தீங்கன்னா 1,90,000ங்க. ப்ரைஸ் நேசிபிள் தாங்க. இந்த வண்டி வாங்க நினைக்கும் நண்பர்கள் டிஸ்கிரிப்ஷனில் ஓனரோட கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி.